சென்னையில் கைது செய்யப்பட்ட கோல்ட்ரிப் இருமல் மருந்து தயாரிப்பு நிறுவன உரிமையாளர் ரங்கநாதனை விசாரணைக்கு பிறகு மத்திய பிரதேச போலீசார் அழைத்துச் சென்றனர். மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்து சாப்பிட்ட 20 குழந்தைகள் உயிரிழந்த சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சென்னை வந்த மத்திய பிரதேச போலீசார் காஞ்சிபுரத்தில் செயல்படும் கோல்ட்ரிப் இருமல் மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதனை அசோக் நகர் போலீசார் உதவியுடன் கைது செய்து விசாரணை நடத்தினர். பின்னர் நிறுவனத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டனர். இதையடுத்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்திய போலீசார் உரிய அனுமதி பெற்று தொடர் விசாரணைக்காக மத்திய பிரதேசம் அழைத்துச் சென்றனர்.